ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விக்னேஷ். இன்றைக்கி ஒரு இன்டர்வியூ கொஷின்ஸ். ஆல்ரெடி ட்ரஸ்ட் ரிலேஷன்ஷிப்னா என்னன்றது நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ஆக்டிவ் டைரக்டரிக்குள்ளே வரக்கூடிய ட்ரஸ்ட் ரிலேஷன்ஷிப்னா என்னன்றதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஓகேங்களா? அதனுடைய வீடியோ வந்து அதனுடைய வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ட்ரஸ்ட் ரிலேஷன்ஷிப்போட நேச்சர்ஸ். ஓகேங்களா? அதில் வந்து 2 டைப்ஸ் ஆஃப் நேச்சர்ஸ் இருக்குது. ட்ரான்சிட்டிவ் ட்ரஸ்ட் ரிலேஷன்ஷிப், நான் ட்ரான்சிட்டிவ் ட்ரஸ்ட் ரிலேஷன்ஷிப்னு 2 இருக்குது. இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா வச்சுக்கோங்களேன், ட்ரான்சிட்டிவ் ட்ரஸ்ட் ரிலேஷன்ஷிப்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளட் ரிலேஷன்ஷிப் மாதிரி. எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபாதர், கிராண்ட்ஃபாதர், ஃபாதர், சன், இவங்க 3 பேர், அதாவது தாத்தா, அப்பா, பையன், இவங்க 3 பேர் ரிலேஷன்ஷிப் நம்ம இதுக்குன்னு தனியாக க்ரியேட் பண்ணணும்னு இல்லை. அவங்க வந்து டிஃபால்ட்டாகவே அவங்க ரிலேஷன்ஷிப் தான். அது தாத்தா வேணான்னு சொன்னாலும், பையன் அப்பா வேணான்னு சொன்னாலும் கண்டிப்பாக அது ரிலேஷன்ஷிப் பிரியாது. ஓகேங்களா? இது வந்து ட்ரான்சிட்டிவ். நான் ட்ரான்சிட்டிவ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. இப்போ எக்ஸாம்பிளாக நம்ம காலேஜ் படிக்கிறோம். நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து நம்ம ஒரு காலேஜுக்கு முன்னாடி அவங்க கூட நம்ம இன்டர் கனெக்டில் இருந்திருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்ம ஏரியா ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து நம்ம டெய்லியும் அவங்க கூட இன்டர் கனெக்டில் இருப்போம். இப்போது எக்ஸாம்பிளாக வந்து இந்த வீட்டில், அதாவது நம்ம ஏரியா பசங்களை வந்து நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ இல்லை ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ இன்டர் கனெக்ட் பண்ணணும். அப்படி பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து நான் ட்ரான்சிட்டிவ். அது டிஃபால்ட்டாக வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்க மாட்டாங்க. நம்மளா அந்த ரிலேஷன்ஷிப்பை க்ரியேட் பண்ணுறது. சரிங்களா? இது மாதிரி இவன் பேர் வந்து மோகன், இவன் பேர் வந்து லோகு, இவங்க வந்து என்னுடைய 2 பேரும் என் ஃப்ரெண்ட்ஸு, இவர் பேர் விக்னேஷ், இவர் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளா க்ரியேட் பண்ணுறது. ஓகேங்களா? இப்போது ட்ரான்சிட்டிவ் ட்ரஸ்ட் ரிலேஷன்ஷிப்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 டொமைன் இருக்குது. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளாக கிராண்ட்ஃபாதர்ன்றது ஒரு டொமைன், ஃபாதர்ன்றது ஒரு டொமைன், சன்னுன்றது ஒரு டொமைன். இது 3மே வந்து இன்டர் கனெக்ட் பண்ணுறது வந்து டிஃபால்ட்டாகவே அதுவே இன்டர் கனெக்ட் தான். ஏன்னா வந்து இது வந்து பிளட் ரிலேஷன்ஷிப் மாதிரி. இது வந்து நம்ம வந்து பிரிக்க முடியாது. சரிங்களா? நான் ட்ரஸ்ட் ரிலேஷன்ஷிப்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. நம்ம காலேஜ் படிக்கிறோன்னா ஸ்கூல் படிக்கிற ஃப்ரெண்ட்ஸையும் நம்ம ஏரியா ஃப்ரெண்ட்ஸையும் இன்டர் கனெக்ட் பண்ணுறது, இல்லை வந்து நம்ம ஏரியா ஃப்ரெண்ட்ஸையும் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸையோ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸையோ இன்டர் கனெக்ட் பண்ணுறது. அப்போ ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுன்றது ஒரு டொமைன், நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுன்றது ஒரு டொமைன், நம்ம வீட்டில் நம்ம ஏரியா பசங்க வந்து ஒரு டொமைன். அப்போது நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுன்றது ஒரு டொமைன், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுன்றது ஒரு டொமைன், நம்ம ஏரியா ஃப்ரெண்ட்ஸுன்றது ஒரு டொமைனுக்குள்ள இதை மூணுத்துல இல்லை, எது கூட வேணால் இன்டர் கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த நான் ட்ரான்சிட்டிவ். ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, இவன் யார் நண்பன், இவன் யார் நண்பன், என்னுடைய நண்பனுக்கு நண்பனா எனக்கும் நண்பன், அது மாதிரி தான் இதுவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது நம்மளா க்ரியேட் பண்ணுறது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இது மாதிரி நான் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நான் போடுறேன். அதாவது ட்ரஸ்ட் ரிலேஷன்ஷிப் எப்படி கான்ஃபிக் பண்ணணும், அது எப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களுக்கு எதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக், எதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.